நான் சொல்றபடி எல்லாரும் கேட்கணும். நீங்க போய் പോവാൻ പറഞ്ഞു. போனா போயிடலாம். ரெடி இங்க இரு. நீங்க ரூமுக்கு போய் சாமான்லாம் பேக் பண்ணிக்கிட்டு வண்டி கிட்ட ரெடியா இருங்க. நானு I'm sorry. It's all right. ஆனா நியாயமே இல்லடா இது. டேய், நீ தானடா ஆல் ரைட்னு. சாரி. எங்க விட்ட? இட்ஸ் ஆல் ரைட். சாரி. நாங்க ரூமுக்கு போய் எல்லாத்தையும் பேக் பண்ணி அதெல்லாம் இந்த லாண்டரி பேக் உள்ள போட்டு சும்மாடா. இந்த லாண்டரி பேக் உள்ள போட்டுட்டு அதை எடுத்து கார்ல வச்சு காரோட தூக்கி அதுக்குள்ள போட்டுட்டு எதுக்கிட்ட அடிச்சுக்கிற டென்ஷன் இருக்கேன்டா. அப்ப நீ நாம எல்லாருமே கூலா இருக்கணும். We must use our brain. Okay? ஓகே. என்னடா பண்ற? எறும்புடா கடிக்குது. சொரிய கூடாதா? Oh God.